இது ஒரு Crompton BLDC fan. இது வந்து ரொம்ப lowest power consumption when compared with normal traditional fans விட. அதனால நம்மளுக்கு வந்து இது மேலே வைக்கிற ப்ரைஸை வந்து நம்மளுக்கு 1 yearly ரிட்டர்ன் வந்துடும் அப்படின்னு மேனுஃபேக்சர்ஸ் வந்து கிளைம் பண்ணுறாங்க. இது வந்து RF ரிமோட்னு சொல்லுவாங்க, அதாவது ரேடியோ ஃப்ரீக்வன்சி ரிமோட். அதாவது நம்ம எங்கேருந்து வேணாலும் பாயிண்ட் பண்ணி இப்போ ரிமோட் கண்ட்ரோல் காரில் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி அதுதான். ரேடியோ ஃப்ரீக்வன்சியில் ஜென்ரேட் பண்ணி நம்மளுக்கு வந்து சிக்னல்ஸ் போகுது. அதனால நம்ம டைரெக்டாக வந்து ஃபேனை பாயிண்ட் அவுட் பண்ணி தான் ப்ரெஸ் பண்ணணும். இல்லை நம்ம எங்கேருந்து வேணாலும் ரூம்குள்ளே நம்ம ப்ரெஸ் பண்ணால் ஃபேனில் வந்து ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் ஆன் அண்ட் ஆஃப் வந்து நம்ம செய்ய முடியும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்போ இதை அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். இதை நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணேன், அமேசானில். எனக்கு 2200க்கு இது கிடைச்சிது. இது வந்து ஃபில்லர்னு சொல்லுவாங்க. இதோட காலி பிளேஸ் வந்து இது ஆடாமல் இருக்க இந்த மாதிரி ஃபில்லர்ஸ் வச்சுருப்பாங்க. இது வந்து ஃபேன் ஹேங்கிங் ராட், ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்புறம் இதுக்குள்ள கப்ஸ், டாப் அண்ட் பாட்டம் சீலிங் கப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1200 mm ப்ரௌன் கலர். இதுக்குள்ள வந்து இதனுடைய ரிமோட் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்குது. ரிமோட்டு வெயிட்லெஸ் தான். முடிஞ்ச வரைக்கும் ரெகுலேட்டர் வேண்டாம்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படி அவாய்ட் பண்ண முடியாத பட்சத்தில் வந்து ரெகுலேட்டர் வந்து ஃபுல்லில் வைக்க சொல்கிறாங்க. இதுக்குள்ளே AAA பேட்டரிஸ் 2 யூஸ் பண்ணணும். வித்தவுட் பேட்டரி வந்து சப்ளை கிடைக்கும். இதுக்குள்ளே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வாரண்டி கார்டு, சீரியல் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து 2 years வாரண்டி. ஆன்லைனில் அமேசானில் நம்ம அப்ளை பண்ணும்போது 200 something வந்து இன்னொரு அடிஷ்னல் 1 year எக்ஸ்ட்ரா வாரண்டியை வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது வேணுன்றவங்க அதையும் அப்ளை பண்ணி எடுத்துக்க முடியும். இதில் வந்து சீலிங் ஹுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபேன். நார்மலாக BLDC இது கொஞ்சம் ரொட்டேட் ஆகும்போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இது ரொட்டேட் பண்ணும்போது ஒரு சவுண்டு வந்து அதனுடைய ஆன் ஆகுன அந்த இண்டிகேஷன் சவுண்ட். அது இது ரொட்டேட் ஆகும்போது இதுலேருந்து ஓரளவுக்கு DC பவர் ஜென்ரேட் ஆகும். அந்த சவுண்ட் தான் அந்த பீப் சவுண்டு. ஸோ இதை அசம்பிள் பண்ணி இதை மாட்டி பார்ப்போம். சைடில் இருக்கிற இந்த ஸ்க்ரூவை வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு இன்டர்னலாக வயர் வந்து ஒரு 1 மீட்டருக்கு வந்து லென்த் இருக்கிற மாதிரி 2 wires எடுத்துக்கோங்க. இவங்க இதுக்காக எக்ஸ்ட்ரா ஒயர் கொடுக்கல, நம்ம தான் இதை ரெடி பண்ணிக்கணும். இதில் இதை பற்றின ஸ்பெசிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே சரியாக ப்ரெஸ் பண்ணாமல் இருந்தது. இப்போ நான் அதை சரியாக க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணிட்டேன். இப்போது இதுதான் இதனுடைய வாரண்டி சீல். இது பிரேக் ஆச்சுன்னா வாரண்டி நம்ம கிளைம் பண்ண முடியாது. இதில் பிளாக் அண்ட் ரெட் கலரில் கேபிள்ஸ் இருக்குது. ரெட் ஃபார் பவர் அண்ட் பிளாக் ஃபார் நியூட்ரல். அதனால் அதே மாதிரி கலரில் நானும் எடுத்துக்கிட்டேன். இந்த 2 வயர்ஸையும் இதுக்குள்ளே அவுட்டர் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ரெட்டுக்கு பேரலாக ரெட் கலரும், பிளாக்கு பேரலாக இருக்கிற லைனில் வந்து பிளாக் கலரும் எடுத்து இதிலேருந்து சீலிங்க்கு வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இவ்வளவு காசு வாங்குற இவங்க ஒரு 1 மீட்டருக்கு வந்து வயருங்களை ப்ரொவைட் பண்ணியிருக்கலாம். காஸ்ட் கட்டிங்காக அந்த வயருங்களை மிஸ் பண்ணாமல் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். இந்த வயரை எடுத்துக்கோங்க, ஸ்ட்ரிப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிளாக் கலரையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஹெட்டோ ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதுங்களை வந்து இந்த ராட்டுக்குள்ளே இன்செர்ட் பண்ணுவோம். முதல்ல வச்சு ஒரு முறை பார்த்துக்கோங்க, இதில் எந்த இடத்துல இதுங்க வந்து செட் ஆகுதுன்னு. இப்படி வந்து இது செட் ஆகும் சைடில். இப்போ பாருங்கள், இதனோட ராடில் இன்செர்ட் பண்ணும்போது 2 ஹோல்ஸ் இருக்குது, இன்னொரு பக்கம் ஒரு ஹோல் இருக்குது. அதே மாதிரி இதுக்கும் இந்த ராடில் வந்து ஒரு பக்கம் ஒரு ஹோல், இன்னொரு பக்கம் 2 ஹோல் இருக்குது. இந்த 2 ஹோல் இருக்கிற சைடு இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இன்செர்ட் பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் இதனுடைய சின்ன ஹோல்லேருந்து நம்ம எடுத்த நெட்டை வந்து இதில் டைட் பண்ணி பாருங்கள். ஸோ இது இப்படி தான் ஃபிட் ஆகும். இப்போது இதில் இந்த சைடில் இருக்குது பாருங்கள், இந்த ஹோல்லேருந்து வயரை கொண்டு வரணும். இப்போ இதை மறுபடியும் கழட்டிக்கிறேன். இந்த 2 வயரையும் இன்செர்ட் பண்ணலாம். முதல்ல இந்த சைட்லேருந்து இன்செர்ட் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். இது ஒரு முறை ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க, மறுபடியும் நம்ம பிரிச்சுக்கலாம். இதில் இந்த ஒரு சைடில் இந்த ஹோல்லேருந்து இன்செர்ட் பண்ணுறோம்.
ரொம்ப வேகமாக தள்ளாமல் அது இன்னொரு எண்ட் சைடு வர்ற மாதிரி ஈஸியாக தள்ளிக்கோங்க. ஃப்ரீயாக தள்ளிட்டு இதிலிருந்து இழுத்துக்கோங்க. ஒரு அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி இன்னொரு சைடு வயரை வந்து இழுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா வயர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுங்க. நெக்ஸ்ட் மாட்டும் போது மறுபடியும் பிரித்து மாட்டும் போது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வயர் தேவைப்படும். எக்ஸஸாக இருக்கிற வயர் அதுக்குள்ளேயே சுருட்டி கப்புக்குள்ளேயே வச்சிருக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. அதனால கிட்டத்தட்ட ஒரு அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்புறமா கட் பண்ணி நம்ம அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவை எப்பவுமே இந்த இடத்துல இருக்கிறது நல்லது. இந்த இடத்துலையும் வந்து ரொம்ப ஒட்டி கட் பண்ணாமல் ஓரளவுக்கு கேப்பை விட்டு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹைட்டை இழுத்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல முழுக்க இழுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தேவையான அளவு இங்கே வச்சுட்டு இங்கே நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ இழுக்கும்போது இங்கே பார்த்துடுங்க, இந்த கார்னர்ஸில் கட்டிங் வந்து சில டைம் வந்து ஃபினிஷிங் சரியாக இருக்காது. அது இதை இழுக்கும்போது இது மேலே இருக்கிற ஸ்லீவை வந்து ஃபீல் பண்ணிடுச்சுன்னா இதில் பவர் டச் ஆகி ஷார்ட் சர்க்யூட் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இதை வயரை எடுத்தாச்சு. இப்போ இந்த 2 ஹோல்ஸ் இருக்குது இல்லைன்னா அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பேரலாக இதில் இருக்கிற ராட்ல இதை இன்சர்ட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு கொடுத்துருந்த இந்த இன்னொரு பின் ராட் இருக்குங்களா, இதை கீழ் சைடு வந்து ஃபிட் பண்ணணும். இந்த கேட்டர் பண்ண நேரவாக்கிக்கங்க. நேரவாக்கிட்டு இதை இன்னொரு பக்கத்தில் இருந்து பின்ன ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இதுங்களை லூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பெரிய ஹோலில் ஒரு பக்கம் வந்து இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் வர மாதிரி எடுத்து கம்ப்ளீட்டாக முதல்ல கொடுத்த ஒரு பெரிய போல்ட் வந்து டைட் பண்ணிக்கோங்க. செகண்ட் போல்ட்டை எடுத்து டைட் பண்ணிக்கோங்க. சில நேரங்களில் இதுக்கு கேட்டர் பண்ணி இன்செர்ட் பண்ணுற அளவுக்கு இதில் ஸ்பேஸ் இருக்காது. அந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நெட்டை மட்டும் கழட்டிடுங்க. இதனால் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா கேட்டர் பின் வந்து அதில் நம்மளுக்கு டைட்டாக ஃபிட் ஆகிறதால நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்காது. அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ இதுக்குள்ளே இப்போ கேட்டர் பின் வந்து ஈஸியாக உள்ளே என்ட்ரு பண்ணிவிட்டு அதை சைடில் வந்து சரியாக அகலப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போது சேஃப்டிக்கு என்ஷூர் ஆகுது. நம்ம உள்ளே போட்டு விலைக்கு நீக்கி வச்சுக்குவோம். அவ்வளோதான். இனி இது விலகாது, ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இதில் இப்போ இந்த 2 கலர் இருக்குது இல்லைங்களா, ரெட்டுக்குரியது ரெட்டு, பிளாக்குரியது பிளாக்கில் வந்து இதில் இன்செர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரூ லூஸ் பண்ணிக்கோங்க 2 பக்கமும். ரெட்டுக்கு பேரலாக இருக்கிற இடத்துல ரெட் இது இன்செர்ட் பண்ணுங்கள். இன்செர்ட் பண்ணிவிட்டு இதை டைட் பண்ணிக்கோங்க. ஒரு முறை இழுத்து டைட்டை என்ஷூர் பண்ணி பார்த்துக்கோங்க. டைட்டாக பிடிச்சிச்சு. இன்னொரு பக்கமும் பிளாக் கலர் வயரை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணுங்கள். இன்செர்ட் பண்ணும்போது முழுக்க இன்செர்ட் ஆகலைன்னா கொஞ்சம் இதை விலக்கி கொஞ்சம் அகலமாக இருக்கிற இடத்த கொஞ்சம் நேரவாக்கிக்கோங்க. கட்டிங் பிளேயரில் டைட்டாக நம்ம திருப்பினோன்னா அது நேரவாயிடும். தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பிளாக் வயரில் இன்செர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக உள்ளே போயிடுச்சு. இப்போ டைட் பண்ணிக்கோங்க. 2 பக்கமும் டைட்டாக முடிக்கியாச்சு. இதை பார்த்துக்கிட்டோம். இதில் கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ரா வளைவு இல்லாமல் இதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு வயரையும் அதே மாதிரி ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு விங்ஸ் ஃபிட் பண்ணுவோம். இதுக்கு ஒரு வாஷர் இருக்கும். வாஷரோட கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. வாஷர் மிஸ் பண்ணாதீங்க. டைட் பண்ணிக்கோங்க இதோட விங்ஸை. அதே மாதிரி 3 விங்ஸையும் டைட் பண்ணிக்கோங்க. மூணு பக்கமும் ஃபுல் டைட்டில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. இந்த பாடி சைடு வர கப்பை வந்து ஏற்றிக்குவோம். முதல்ல வயரை இன்செர்ட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து அப்படியே எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ராடுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி ஏற்றிக்குவோம். இதுக்குள்ளே கரெக்டாக பொசிஷனில் வச்சு அழுத்துனீங்கன்னா உள்ளே இறங்கிக்கும். அப்படியே இறக்கி ஃபுல்லாக சேர்த்துக்குங்க. இதில் முழுக்க டச் ஆகிற மாதிரி சேர்க்காமல் ஒரு பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் ஹைட்டில் வைங்க. எதுக்காகனா இதுக்கு ஏர் சர்க்குலேஷனும் கிடைக்கும், இதோட உராயாது, அதனால் அன்னெசரி சவுண்ட்ஸும் க்ரியேட் ஆகாது. ஸோ இன்னொரு பக்கம் இருக்கிற டாப் கப்பு கவரை எடுத்துகிட்டு அந்த கப்பை எடுத்துக்கோங்க. இதை ரிவர்ஸில், அதாவது நேம் வந்து டாப்பில் இப்படி தெரிகிற மாதிரி
இதில் இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இதை எடுத்துக்கு இப்படி விட்டுட்டு இந்த இடத்துல ராடில் இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இப்போது முழுக்க ஃபுல்லாக கீழே இறக்கிக்கோங்க. மேலே ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இதை ஏற்றிக்கலாம். சீலிங் ஹூக்குக்கு போடுற இதை எப்படி மாட்டுறதுன்னு பார்ப்போம். இதுலேயும் கேட்டர் பின் இருக்குது. இந்த கனமான இருக்கிற பக்கம் வந்து டாப்பில் சீலிங் ஹூக்குக்கு வரும். அது எப்படின்னு நான் காட்டுறேன். இப்போது சீலிங் ஹூக்கு வந்து 2 மாடலாக இருக்கும். இந்த மாதிரி சீலிங்கில் இருந்து இந்த மாதிரி வளைஞ்சி கம்பி மாதிரி வரும். சிலது கொக்கி மாதிரி வளைஞ்சு வரும். எப்படி வந்தாலும் அதுக்கு வந்து இது இந்த சைடு வந்து இன்செர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். கொக்கி மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இது வழியாக ஏற்றி இப்படி மாட்டிக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக இதில் இந்த ரப்பர் கேப்குள்ளே இருக்கிற மாதிரி இதை கேப் கொடுத்து இதை ஏற்றிக்கங்க. இந்த இடத்துல வந்து எர்த்துக்குரிய பின் இது கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. இது 3 கோர் வயர் இருக்கும்போது எர்த்துக்காக யூஸ் பண்ணுவோம். இது 2 கோர் வயர் தான்றதால இதுக்கு தேவையில்லை. இதை நல்லா லூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். இப்படி இதுக்கு நேராக வர மாதிரி வச்சுப்போம். அப்படி இல்லாத போது ஸ்ட்ரெயிட்டாக சீலிங்லேயே வந்து இப்படி இருந்ததுன்னா இந்த கேட்டர் பின்னையும் கழட்டி இது 2ஆக பிரிச்சுட்டு இதுக்குள்ளே இது எப்படி இருக்கோ இதை ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மறுபடியும் ஸ்க்ரூங்களை இதில் ஏற்றி இதுக்குள்ளே விட்டுட்டு நீங்கள் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்கப்புறம் இந்த டவுன் சைடு இருக்கிற ராட்டையும் இதில் போட்டு டைட் பண்ணணும். அது எப்படின்னு சொல்கிறேன். இந்த கேட்டர் பின்னை நேரோவாக்கி டைட் பண்ணிக்கோங்க. இந்த பின்னை ரிமூவ் பண்ணிக்கோங்க. கழட்டி எடுத்துக்கோங்க இந்த போல்ட்டு. இந்த இன்னொரு பக்கமும் கொஞ்சம் லூஸ் பண்ணிங்கன்னா இது வந்து மூமெண்ட் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு இதில் மூமெண்ட் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எடுத்து வயரை ஒரு பக்கம் ஒதுக்கிக்கோங்க. இதுக்கு 2 பக்கமும் இதை ஏற்றிக்கோங்க. இப்போது இதில் இது மாட்டிடுச்சு. இப்போ இந்த ஹோல்ஸில் இதை இன்செர்ட் பண்ணிக்கோங்க. பண்ணும்போது ஒரு பக்கம் போயிட்டு இன்னொரு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக வரும். நடுவில் வயர் தடுக்கும். வயரை கொஞ்சம் உள்ளுக்கு தள்ளின மாதிரி சைடுக்கு விலக்கிக்கோங்க. அப்போ கேப் கிடைக்கும். அப்போ ஈஸியாக உள்ளுக்கு இன்னொரு பக்கம் வந்துடும். இப்போ இதை டைட் பண்ணிக்கோங்க. முதல்ல வாஷர் போடுறோம், அப்புறம் பெரிய போல்ட் போடுறோம், அப்புறம் சின்னது போடுறோம். கேட்டர் பின்னை உள்ளே ஏற்றிக்கிறோம். இது இப்போது சைடில் விளக்கிக்கோங்க. இன்னொரு பக்கமும் திருப்பிக்கோங்க. அப்போ இது கையிலாமல் இருக்கும். ஏன் டைட் பண்ணுறோன்னா ஃபேன் ஓடும்போது சவுண்டு வரும். அந்த சவுண்டு வராமல் இருக்க இதை முடிஞ்ச வரை டைட் பண்ணிக்கணும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டைட் வேண்டாம். அசைஞ்சு கொடுக்காத அளவுக்கு டைட் இருந்தால் போதும். இப்போ இதை ஹுக்கில் எப்படி ஃபிட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதனால தான் இங்கேயே உங்களுக்கு நான் காமிச்சேன் எப்படி இதை ஹுக் பண்ணணுன்ட்டு. இதே மாதிரி இதை கழட்டிட்டு மறுபடியும் மாட்டிக்கிறேன்.